हरे राम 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 हरे हरे कृष्णा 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 हरे हरे राम राम हरे हरे कृष्णा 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 हरे हरे राम राम हरे हरे कृष्णा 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 हरे हरे राम राम हरे ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. தெரியுதுமா. ஸோ வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் புக் ரீடிங் செஷன். நம்ம இன்னைக்கு வந்து சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷனோட 2வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே स्वयं रूप कदा मह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगकन रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं हरिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगकन ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन्निति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्य शतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। ஹரே கிருஷ்ணா. ஸோ நேற்று என்ன பார்த்தோன்றது வந்து ஃபாஸ்ட்டாக ஒரு ரீகேப் பண்ணிக்கலாம். நேற்று வந்து பிரபுபாதர் வந்து என்ன சொன்னாரு, அவருடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவருடைய மறைவு நாள் இல்லையா, அந்த அஞ்சலி செலுத்துறதுக்குனால எல்லாரும் வந்து அசம்பிள் ஆயிருந்தாங்க இல்லையா. அப்போ இவர் வந்து பேசுறார் இல்லையா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த இடத்துக்கு மாத்திரம்தான் தெரிஞ்சிருந்தார். பட் அதுக்கு அடுத்து 30 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா உலக அளவிய இஸ்கான் ஸ்தாபத்தை வந்து நிர்வாகம் பண்ணார் இல்லையா. 108 கோயில்களை வந்து கட்டி பண்ணார். எப்படி தன்னுடைய குருவின் வார்த்தை கேட்டு இல்ல. அவர் என்ன சொன்னார், 2 விஷயத்த சொன்னார். மேலை நாட்டுக்கு போய் கிருஷ்ண விழிப்புணர்வு எடுத்துட்டு வா, அப்புறம் வந்து காசு கையில இருக்கும்போதெல்லாம் வந்து புக்கை பிரிண்ட் அவுட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுன்னு சொன்னார் இல்லையா. அதனாலதான் அந்த சாதனை வந்து பண்ணார். யூஸ்வலி சன்னியாசிகள் வந்து பாத்தீங்கன்னா கடல் கடக்க மாட்டாங்க. பட் இவர் வந்து பாத்தீங்கன்னா கடல்ல வந்து கடந்து அந்த இடத்துல வந்து இந்த சகாப்தத்தை பண்ணார் இல்லைங்களா. ஸோ குருவுடைய இம்பார்ட்டன்ஸ் பார்த்தோம். குருன்றது வந்து ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ஷியல் சர்வெண்ட். அதுக்கு என்ன தமிழ்ல சொன்னோம், ரகசியமான ஊழியர் இல்லையா. ஸோ இவர் வந்து அந்த அட்ரஸ் பண்றார்.
குருவானவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாதாரண மனுஷன் மாதிரி நினைக்கக்கூடாது, அவரை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அவர் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய பிரதிநிதி, அப்புறம் எல்லா தேவர்களுடைய சம் அவர்தான். சம் டோட்டல் ஆஃப் ஆல் டெமிகாட்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளெல்லாம் வந்து டெலிவர் பண்றது. அதாவது நம்ம எல்லாம் வந்து வீழ்த்தப்பட்ட கட்டுண்ட ஆத்மாக்களை வந்து ரட்சிக்கிறதுக்கோசம் வந்திருக்காங்கன்றத பார்த்தோம். இந்த குருவானவர் வந்து சங்கிலி தொடர்புல இருக்கணும்ன்றத பார்த்தோம். அதுக்கு நிறைய புராணங்கள்ல வந்து சான்றுகள் இருந்ததை வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அப்படியேப்பட்ட குருவை வந்து நம்ம ஏத்துக்கிட்டு அவர்கிட்ட வந்து எப்படி கேள்வி கேட்கணும், ரொம்ப பணிவுடனே கேட்கணும், நம்ம அறிவை வந்து காமிக்கிறதுக்கோசம் அவர்கிட்ட கேள்விகளை கேட்க கூடாதுன்னு பார்த்தோம். அதனால குருவை வந்து ஆச்சாரிய தேவோன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இவருடைய குரு வந்து ஜெகத்குருன்னு அப்படின்னு அட்ரஸ் பண்றார். ஏன்னா இந்த ஜெகத்தை எல்லாம் வந்து ரட்சிக்க கூடியவர். அதனால அவர் வந்து ஜெகத்குருன்றத சொன்னார். ஓகே. சோ நம்ம எல்லாம் வந்து இன்னும் வந்து இந்த பௌதிக உலகத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? நம்மள வந்து இந்த உடல் மனசு அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கோம். இன்னும் வந்து நம்ம இதுல இருந்து வெளியே வரல இல்லையா? சோ அதனால வந்து இந்த மாடர்ன் சிவிலைஸ்டு வேர்ல்ட்ல பாத்தீங்கன்னா நவநாகரிக உலகத்துல வந்து மனுஷன் வந்து ரொம்ப முன்னேறி இருக்கான்னு சொல்றாங்க. எதுல முன்னேறி இருக்கான்? இன்னொருத்தனை வந்து கொல்றதுல இல்லையா? அதாவது பாம்பு போடுறது, அது மாதிரி அழிவுல வந்து தான் முன்னேறி இருக்கான் இல்லையா? சோ இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா நம்ம அந்த கொரோனா வைரஸ் எல்லாம் இருந்துச்சு இல்லையா? சோ இந்த அழிவுல தான் அவன் முன்னேறி இருக்கான். பட் அதை விட்டு வேற என்ன பண்றான்? சாப்பிடுறான், தூங்குறான், எழறான், இனவிருத்தி தன்னை பாதுகாக்கிறான், இனவிருத்தி பண்றான் இல்லையா? இதுலதான் அவன் வந்து சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க வந்து சந்தோஷத்தை தேடுறான். அந்த பெர்ஃபெக்ட் ஹாப்பினஸ் யாருக்குமே கிடைக்கல. யாருக்கு கிடைக்கும்னா ஒருத்தன் வந்து தன் ஆத்மான்னு தெரிஞ்சுட்டு கடவுளுடைய வந்து தொடர்பு கொண்டவனுக்கு தான் வந்து பூரண சந்தோஷம் கிடைக்கும்ன்றத பார்த்தோம். சோ ஏன்னா ஆத்மா வந்து அழிவு இல்லாதது இல்லையா? சோ பட் நம்ம இந்த சாப்பாடு, இந்த ஆத்மாக்கு என்ன சாப்பாடோ அதை கொடுக்கறதுக்கே வந்து நம்ம மறந்து போயிடுறோம். சோ இதுதான் வந்து நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? ஆமா. நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ இது வரையும் பார்த்தோம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா துரதிருஷ்டசாலியா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து நம்ம உண்மையா இருக்கக்கூடிய இந்த இந்த இருக்கக்கூடிய வாழ்க்கையில வந்து நான் எவ்வளவு அளவுக்கு வசதியா இருக்க முடியும் இல்லையா? அததான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். நான் ஒரு ஃபேன் பத்தாதுன்னு சொல்லிட்டு ஏசி வாங்கிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ வண்டியில போறது பத்தாதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன வாங்கிக்கிறோம்? ஏ கார் வாங்கிக்கிறோம். இது மாதிரி நம்ம இங்க இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னெல்லாம் வசதியா இருக்கணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிறோன்றத சொல்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா பெரும் முட்டாள்தனமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு இங்க இடத்துல ஒரு உதாரணம் சொல்றாங்க. அதாவது கூண்டு பறவை. அதாவது பறவைக்கு தேவையான சாப்பாடு குடுக்காம அந்த கூண்ட வந்து பாத்தீங்கன்னா தங்க கூண்டா மாறிட்டு பண்ணி வச்சுட்டு அந்த கூண்ட கம்பியே வந்து தொலைச்சிட்டு இருந்தா அந்த பறவை எத்தனை நாளுக்கு உயிரோடு இருக்கும்? உயிரோடு இருக்காது, சீக்கிரம் இருந்துரும். செத்து போயிடும். அது மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா இந்த கூண்டுன்றது வந்து இந்த சரீரத்தை வந்து இங்க சொல்றாரு. ஓகேங்களா? சோ இந்த சரீரத்தும் மனசும் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் திங், பௌதிகமான விஷயம். அதை தான் நம்ம பாத்துக்கிறோம். காலையில எழுறோம், குளிக்கிறோம், சாப்பிடுறோம், நைட் ஆனா தூங்குறோம், ரெஸ்ட் கொடுக்குறோம். ஆனா அந்த ஆத்மாக்கு தேவையான உணவை வந்து கொடுக்குறோமான்னா அது ஒரு கேள்விக்குறி இல்லையா? பண்றது இல்ல. இதாவது இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா அது ஒருத்தன் வந்து தவறு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறான். ஜெயிலுக்கு போயிட்டு அவன் என்ன பண்ணணும்? அவனுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்? நல்லவனா மாறணும். எப்படா வெளியே வரணும்? அதுக்கு நீங்க சொன்ன மாதிரி நல்லவனா இருந்தான். நல்ல நேரத்தை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சுதந்திர நாளுக்கு வந்து அவனை வெளியே விடுவாங்க, இல்ல குடியரசு நாளுக்கு வந்து வெளியே விடுவாங்க இல்லையா? நன்னடத்தை இருந்தா அவனை வந்து விடுதலை அடையும். நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா அந்த அவன் வந்து அதெல்லாம் பண்ணாம நான் இங்கே எப்படி நான் வந்து ஜாலியா நிம்மதியா இருக்கலாம். சரி எனக்கு வந்து ஏசி வேணும்ப்பா, எனக்கு டிவி வேணும், நியூஸ் பேப்பர் வேணும், நல்ல 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடு வேணும்னு கேட்டா அவன் புத்திசாலியா இல்லையா? புத்திசாலி இல்ல. இல்ல இல்லையா? நம்மளும் அது மாதிரிதான் பண்ணிட்டு இருக்கோம். இங்கேயே வாழ்ந்துட்டு இங்க சகல வசதியும் வேணும்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? சோ நம்ம என்ன பண்ண மாட்டேன்றோம்?
ஆத்மாக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன்றோம். இந்த மனசு கூட இந்த பௌதிகமானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பகவத்கீதையில சொல்றாரு நம்ம கிருஷ்ணர். ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மூலம் மனதிற்கு சிறிது உணவை கொடுக்க முயற்சிப்பதாகும் இல்லையா? சோ பூமிர் அப்போ நலோ வாயுகம் மனோபுத்திர் ஏவகா அகங்கார இதியாமே பின்ன பிரகிருதி அஷ்டதா. சோ இந்த சரீரம் எல்லாம் வந்து இங்க இருக்கக்கூடிய மூலக்கூறுகளால் ஆனப்பட்டது இல்லையா? பஞ்சபூதங்கள் ஆனது இந்த சரீரம். சூக்ஷ்ம உடம்பு பாத்தீங்கன்னா மனம் புத்தி அகங்காரமான ஆனது. சோ இந்த சக்திகளால வந்துதான் இந்த உடம்பு இருக்குது. பட் நம்ம இதை நல்லா பாத்துக்கிறோம். பட் என்ன பண்ண மாட்டேன்றோம், இந்த ஆன்மாக்கு எந்த உணவையும் கொடுக்கறதுக்கு முயற்சிக்கும் பண்ண மாட்டேன்றோம். அது ரொம்ப அரிதானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சோ அதனாலதான் கிருஷ்ணர் வந்து ஆச்சாரியர்களை அனுப்புறார். ஆச்சாரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எச்சரிக்கிறாங்க. அப்பா நீ செய்யறதெல்லாம் எந்த நோக்கத்துக்கோசம் செஞ்சுட்டு இருக்க இல்லையா? சரியான வேலை இல்ல. நீ வந்து ஒரு ஆத்மா, சரீரம் இல்ல. அதுக்கு தேவையான சாப்பாடு கொடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. அந்த சாப்பாடு என்ன? எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை மகாமந்திரம் சொல்லாங்களா? எல்லாம் அட்மிட் பண்ணிக்கோங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ஹரே. ஹரே. ராமா ஹரே ஹரே. சோ இத வந்து பழக்கப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு நம்ம குரு. ஓகேவா? சோ அவரை வந்து பாத்தீங்கன்னா எப்படி நீ வாழ்க்கை வாழணும்னு பாத்தீங்கன்னா நம்ம சில பேரை பார்த்திருக்கோம். எப்பா என்னடா பேரம் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளே வந்து ஆச்சரியப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை வாழக்கூடியதும் மோசமான வியாபாரம் பண்ணணும், பேரத்தை பேசணுமா. நம்ம வந்து நிறைய நேரம் நம்ம ஆத்மாக்கோசம் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு இதுக்கு அர்த்தம். ஓகேவா? கடையில போயிட்டு ஒரு சாமான் வாங்குறதுக்கு வந்து பேரம் பேசுன்னு சொல்றது இல்லைங்க. நம்ம வாழ்க்கையில வந்து எவ்வளவு அளவுக்கு சிக்கனமா வாழ்ந்துக்கணுமோ, அதாவது நம்மளுடைய தேவைகளை வந்து குறைச்சிக்கிட்டு எளிமையா நம்ம உயிரோடு வாழ்றதுக்கு என்ன தேவையோ அதை மாத்திரம் வச்சுட்டு வாழணும். லீவ் சிம்பிள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நமக்கு அடுக்குமாடி வீடு எல்லாம் தேவையில்லை. ஒரு சிம்பிளா ஒரு வீடு இருந்தா போதும் இல்லையா? ஒரு எசென்சியலுக்கு ஒரு வண்டி இருந்தா போதும். அதை விட்டுட்டு 4 காரு 4 பங்களா வச்சுட்டு இருந்தா என்ன பிரச்சனை, என்ன நடக்க போகுது? நம்ம அதையே அப்பா அதை மெயின்டைன் பண்ணணும், வாடகை வாங்கணும், அது மேலதான் டைம் எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஆமாவா இல்லையா? ஆமா இல்லையா? சோ அதனாலதான் அவர் சொல்றாரு மோசமான பேரத்தை பண்ணு, உன் டைம் எனர்ஜி லெவல் எல்லாம் யாருக்கு கொடு? கிருஷ்ணருக்கு கொடுன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்ப எப்படி ஆகும்? நம்ம வந்து ரொம்ப எளிமையா வாழ்றதுக்கு கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? சோ அதுக்கு அடுத்தது வந்து நம்ம அப்ப எப்போ வந்து அது வந்து நம்ம மனசுக்குள்ள இருந்து வரும்னு பாத்தீங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம கிடைச்சிருக்க இந்த மனுஷ ஜென்மம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அரிதானது இல்லையா? ரொம்ப ரொம்ப அரிதானது இல்லையா? அதை வந்து கரெக்டா பயன்படுத்திக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? சோ அதுக்கு வந்து இதுல ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து ஸ்லோகம் இருக்கு. மாதாஜி படிக்கிறீங்களா? ஓகேம்மா. புக் இருக்கு இல்ல மாதாஜி? இருக்குமா வாசிக்கிறேன். லப்தவா சுதுர்லபம் அந்த ஸ்லோகம். ஸ்ரீமத் பாகவதம் 11.929 லப்த்வா சத் துர்லபம் இதம் பகு சம்பமாந்தே மானுஷ்யம் அர்த்ததம் அனித்யம் அபீக தீரக தூர்ணம் யதேதன பதேத் அனுமிருத்யு யாவன் நி ஸ்ரேயசாய விஷய கலு சாவத ஸ்யாத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பொருள் கீழே இருக்குது, படிச்சிரு மாதாஜி. இந்த மானுட பிறவி பற்பல பிறவிகளுக்கு பிறகு கிடைத்துள்ளது. அது நித்தியமானது அல்ல என்றாலும் மிக உயர்ந்த நன்மைகளை தரவல்லது. எனவே நிதானமும் அறிவும் உள்ளவன் தனது லட்சியத்தை உடனடியாக நிறைவேற்ற முற்பட்டு மீண்டும் ஒரு மரணம் நேர்வதற்கு முன் வாழ்வில் மிகச்சிறந்த பயனை அடைய வேண்டும். எல்லா நிலைகளிலும் கிடைக்கக்கூடிய புலன் திருப்தியை அவன் விளக்க வேண்டும். என்ன சொல்றாரு? அரிதறிது இந்த மனுஷனா பிறக்கிறது இல்லையா? பல ஜென்மம் கிடைச்சு நம்ம வந்து இந்த மனுஷ பிறவி எடுத்திருக்கோம். இது வந்து நிரந்தரமானதா அப்படின்னு பாக்கணும். இங்க வாழக்கூடிய வாழ்க்கை வந்து நிரந்தரமானதா அப்படின்னு யோசிச்சுட்டு இதுல வந்து நம்ம எது வந்து ஹையஸ்ட் லாபம் கிடைக்கும் அதை யோசிக்கணும். ரொம்ப அறிவாளியும் தனமா யோசிச்சு நம்ம என்ன பண்ணணும், இந்த மிஷனை கையில எடுத்துக்கணும். என்னது? மகாமந்திரம் நம்மளும் சொல்லணும், வேற ஒருத்தவங்களுக்கும் சொல்றதுக்கு ஹெல்ப் பண்ணணும் இல்லையா? இது வந்து நம்மளுடைய மரணத்துக்கு முன்னாடி இதை எடுத்து இதை வந்து நல்லா பண்ணிட்டு வந்தா நம்ம வந்து கண்டிப்பா பேக் டு காடட் ஆகும் இல்லைங்களா? கிருஷ்ண விழிப்புணர்வோடு இருக்கணும், கிருஷ்ண கான்சியஸோட வாழணும்.
அதுக்கு என்ன அவாய்ட் பண்ணணும்? எது நமக்கு ஒரு பெரிய தடைக்கற்கள்னா புலன் திருப்தி இல்லையா? புலன் திருப்தின்னு போது அது பண ஆசை இருக்கலாம், பெண் ஆசை இருக்கலாம், பல ஆசைகள் இருக்கலாம் இல்லையா? ம் அது மாதிரி அத வந்து நம்ம எஸ்கேப் ஆகணும். இந்த புலன் இன்பத்துல இருந்து நம்ம எஸ்கேப் ஆகணும், அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ நம்ம வந்து இந்த மனித வாழ்க்கைய வந்து வீணா வேஸ்ட் பண்ணக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துக்கோசம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ம். இங்க மனுஷங்க ஏற்கனவே சொன்ன மாரி உணவு, தூக்கம், பயம் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கான். இல்லையா? அத வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதுக்கு ரூப கோஸ்வாமி ஒரு ஸ்லோகத்துல வந்து விலாவரியா சொல்றார். மாதாஜி படிங்க. பக்தி அநாசக்தி. பக்தி ரசாமிரதத்துல இருந்து ம். 1.2.255 256 ம். अनासब्दस्य विषयान् यादार्हम् उपयुञ्जतः निर्बन्ध कृष्णसम्बन्धे युक्तं वैराग्यम् उच्यते। प्रापञ्चिकदयाबुद्ध्या हरिसम्बन्धिवस्तुनः मुमुक्षुभिः परित्यागो வைராக்கியம் பல்குகத்தியதே. கிருஷ்ண உணர்வில் வாழ்பவன் வாசிக்கலாமா? வாசிக்கலாம். கிருஷ்ண உணர்வில் வாழ்பவன் துறவு வாழ்வை மேற்கொண்டவனாக கருதப்படுகிறான். அவன் புலன் திருப்தியை நாடாதவன். உடலை காப்பாற்றிக் கொள்வதற்கு தேவையானதை மட்டுமே அவன் ஏற்றுக்கொள்வான். மாறாக கிருஷ்ண சேவைக்கு பயன்படுபவற்றை அவை ஜடப்பொருள் என்ற காரணத்தால் ஒதுக்குபவன் முழுமையான துறவை மேற்கொண்டவனாக மாட்டான். ஹரே ஹரே கிருஷ்ண. கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அனசக்திய விஷயான் யதா ஆர்யம் உபாயுஞ்சதக நிர்பந்த கிருஷ்ண சம்பந்தே யுக்த வைராகியம் உச்சதே. சோ என்ன வேணும்? நமக்கும் கிருஷ்ணருக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? 3 வார்த்தை படிப்போம். சம்பந்தம், அபிதேய, பிரயோஜனம். அந்த சம்பந்தத்தை தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன வரும்? வைராகியம் வரும் இல்லையா? யுக்த வைராகியம் வரும் இல்லையா? யுக்த வைராகியம்னா கடவுளை நோக்கி போறதுதான் உக்த வைராகியம். இன்னொன்னு மர்க்கட்ட வைராக்கியம்னு சொல்றோம். அது என்னன்னா குரங்கு மாதிரி எப்படி ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்தை தாவிட்டே இருக்கும். அது மாதிரி மனசு சஞ்சலமான மனசை நுகருக்கோசம் யூஸ் பண்றது வந்து யுக்த வைராகியம் அப்படின்னு சாரி மர்க்கட்ட வைராகியம்னு சொல்லுவாங்க. யுக்த வைராகியம்னா ஆன்மீகத்துல வந்து முன்னேறது தான் வந்து யுக்த வைராகம். அதுதான் சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பிரபஞ்சத்தே புத்தியா ஹரி சம்பந்தி வசந்தக அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்போ வந்து மறுபடியும் பாத்தீங்கன்னா ஹரி சம்பந்தம். ஹரின்றவர் யாரு? பகவான் கிருஷ்ணரை தான் குறிக்குது. சோ நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் வந்து அவரை நினைச்சுக்கிட்டா போயிடும் இல்லையா? சோ அப்ப வந்து மறுபடியும் பாத்தீங்கன்னா எண்டிங்ல வைராகியம் பால்கு காத்தியத்தே. சோ ரெண்டுத்துலயும் பாத்தீங்கன்னா வைராகியத்தை வந்து சொல்றாங்க. கிருஷ்ணரை பத்தியும் சொல்றாங்க, சம்பந்தத்தை பத்தியும் சொல்றாங்க. சோ அத வந்து நம்ம ஏத்துக்கணும். அந்த பௌதிக விஷயத்தை எல்லாம் வந்து துறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இங்க மனுஷன் வந்து இங்க சாதாரணமா மனுஷன் மாதிரி விலங்கு மாதிரி வாழக்கூடாது. ஒரு அறிவுள்ள பக்குவம் உள்ள மனிதன் மாதிரி வாழணும். அப்பதான் அவனுக்கு வந்து யோசிக்க தெரியும். யோசிக்க தெரிஞ்சு அப்ப என்ன பண்ணுவான்? அவன் கேள்வி கேட்பான். என்ன மாதிரி கேள்வி கேட்பான்? இந்த பிரபஞ்சம் ஒரு நிமிஷம் மாதாஜி. காலடியில் அமர்ந்து ஆச்சாரியர் மூலம் காலடியில உட்கார்ந்துட்டு அவன் என்ன கேட்கணும்னா, இந்த பிரபஞ்சம் என்ன? கடவுள்ன்றவர் யாரு? அவருக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? இதெல்லாம் வந்து கேள்வி கேட்பான். ஒரு பகுத்தறிவு உள்ள மனிதன் இல்லையா? சோ சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் இந்த இந்த உயிர் வாழினங்கள் இருக்கு இல்லையா? அதுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே. அப்புறம் அது வந்து எங்க வாழுது? இந்த கேள்விகளை கேட்கணும்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். ஓகேவா? ஓகே. அத தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாருமே வந்து கவலைப்பட மாட்டாங்க. யாருமே ஆசைப்பட மாட்டாங்க. எங்க வாழ்றதுக்கு? இங்க இறக்கும். இந்த லோகத்தை வந்து மர்த்திய லோகான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மரணம் வந்து இங்க நிச்சயமா இருக்கும். யார் வந்து இந்த பூலோகத்துல பிறந்தாலும் அவங்களுக்கு வந்து மரணம்ன்றது வந்து கண்டிப்பா இருக்கும் இல்லையா? சோ அவன் வந்து இத கேள்வி கேட்டான்னா அவனுடைய தன்மை வந்து மாறும் இல்லையா? அப்ப வந்து இதுல இருந்து அவன் வந்து தன்னை வந்து பாதுகாக்கிறதுக்கோசம் என்ன பண்ணுவான்? பக்திய பண்ணுவான் இல்லையா? சோ இன்கேஸ் அவன் பண்ணலன்னு வச்சுக்கோயேன், ரொம்ப கீழ்நிலையான கொடூரமான சீரழிவு வந்து அவனுக்கு வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ நமக்கு வந்து நிரந்தரமான ஆஹ் தீர்வினை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இங்க வந்து ஆஹ் மத்திய லோகம்
இல்லையா? யார் பிறந்தாலும் இங்க வந்து நம்ம வந்து இறக்க போறோம். இந்த விஷயத்த தான் வந்து ஒரு 450 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லிட்டு போறார். ஓகேங்களா? சோ அப்படி சொல்லிட்டு அப்புறம் இந்த கிருஷ்ண விழிப்புணர்வையும் எடுத்து குடுத்துட்டு போறார் இல்லையா? சோ அதுதான் வந்து ஆச்சாரியர்கள் என்ன பண்றாரு, நமக்கு எடுத்து சொல்றாங்க. நாம அவங்களுடைய தாமரை திருவடியில பணிவுடன் வணங்கணும் அப்படின்னும் சொல்றாங்க. ஓகே. சோ அதுக்கு அடுத்தது வந்து என்ன சொல்றாரு பாருங்க. ம். இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் வந்து அருவவாதிகள் இருக்காங்க இல்லையா? அந்த அருவவாதிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, புலன்கள் இல்ல. ஓகே. அருவவாதிகள். ஓகே. அருவத்த வழிபடுவோர். கடவுள்ன்றவர்களுக்கு வந்து புலன்கள் இல்ல, வடிவம் இல்ல, செயல்பாடு இல்லை, தலை இல்லை, கால் இல்லை, இன்பம் இல்லை என்று கூறி அவரை மழுங்கப்படு மழுங்கப்படுத்துகிறார்கள். ஓகேவா? சோ அவங்களெல்லாம் என்ன பண்றாங்க? இதெல்லாம் வந்து சூனியம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா தள்ளி விட்டுர்றாங்க. இதெல்லாம் வந்து நம்மளும் சில நேரத்துல ஆமா, ஆமான்னு நெனச்சு போயிருப்போம். இப்போ அது வந்து அதுக்கு தான் வந்து ப்ராப்பர் நாலேட்ஜ். ஓகே. ஒரு நல்ல குருவ வந்து தேர்ந்தெடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் இன்சிஸ்ட் பண்றார். ஓகேங்களா? சோ ப்ராப்பர் நாலேட்ஜ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ப்ராப்பர் கைடன்ஸோட நம்மளும் வந்து உண்மைய தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாடர்ன் பிலாசபர் அனைவரும் ஒரே ஒரு குறிப்பிட்ட வகுப்பினரால் மட்டுமே ஏகபோகமாக இருக்க வேண்டும். மேலும் அருவமான கடவுள் அவர்களின் விசித்திரமான செயல்களுக்கு வெறும் ஒழுங்கு வழங்குபவராக இருக்க வேண்டும். ஓகேங்களா? சோ இவங்க அப்படி நினைக்கிறாங்க. அவங்களோட திங்கிங் எப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஜனங்க தான் வந்து சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அப்படியெல்லாம் இல்ல. இல்லையா? கடவுள் வந்து பொதுவானவர். இல்லையா? நம்ம ஒழுக்கத்தோட வாழ்ந்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து என்ன பண்ணுவாரு, எல்லாத்தையும் குடுப்பாரு. இவங்க என்ன நெனைக்கிறாங்க, கடவுள வெறும் ஆர்டர் சப்ளையர். எப்படி ஹோட்டலுக்கு போனா எனக்கு தோசை எடுத்துட்டு வா, சட்னி எடுத்துட்டு வான்னு ஆர்டர் பண்றோம் இல்லீங்களா? அது மாரி ஆர்டர் சப்ளையர்ன்னு நெனைச்சுக்கிறாங்க. பட் அது வந்து தவறு. ஓகேங்களா? பட் வந்து அவர் தான் வந்து பரிபூரணமானவர். அப்சல்யூட் ட்ரூத்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் வந்து பாத்தீங்க, இங்க தெய்வீக அருளான பரமஹம்ச பரிவிரக் ஆச்சாரிய பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜரின் கருணையால் இந்த பயங்கர நோயிலிருந்து நாம் விடுபட்டதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஓகேங்களா? அவருடைய குரு மூலியமா தான் அவருக்கு வந்து ஞானம் கிடைச்சுச்சு. என்னதான் அவங்க அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா, ஆச்சார பரம்பரையில ஆச்சாரமா வாழ்த்துட்டு வந்தாங்க. நம்ம பார்த்திருக்கோம். ஒரு சின்ன வயசுலயே வந்து ரத யாத்திரை எல்லாம் கண்டக்ட் பண்ணாருன்னு சொல்லிட்டு. இவர் சொல்ற வார்த்தைகள பாருங்க. அவர் தான் வந்து எங்களுடைய கண்கள வந்து திறந்து வைத்தார். அதனால அவர் யாரு? நித்திய தந்தை. எங்களுடைய நித்திய குரு. எங்களுடைய நித்திய வழிகாட்டி. ஓகேவா? சோ எனவே அவருக்கு அஞ்சலி செலுத்தும்போது அந்த நாள வந்து மங்களகரமான நாள்ல வந்து அவருடைய தாமரை திருவடியில வணங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சேர்த்து வணங்கலாம்னு சொல்றார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஓகே. சோ அவருடைய குரு அவர் எவ்வளவு அளவுக்கு புகழ்றாரு பாருங்க. அவருடைய குருவுடைய தன்மை எவ்வளவு அளவுக்கு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. இல்லையா? சோ ஆமா. அது போல நாமளும் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம எப்படி இருக்கோன்றத வந்து பிரபுபாதா சொல்றார். நம்ம வந்து இந்த அறியாமல் இருக்கோம் இல்லையா? இந்த குழந்தைய விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் கொஞ்சம் துண்டுத்தனம் பண்ணும். இல்லைங்களா? அப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சேட்டை எல்லாம் பண்ணும். எங்கனாலும் போகும். அடுப்பாண்ட வரும், இருக்கிற சாமான கரண்டி எடுத்துக்கும், அங்கேயே கத்தி இருக்கும் எடுத்துக்கும். நம்ம சும்மா இருப்போமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணம்மா. ஆஹ் அங்க இருக்க கரண்டி கத்தி எல்லாம் எடுத்துக்கிட்டா சும்மா இருப்போமா? இல்ல, சேவிடாம தடுப்போம். கத்தி எடுத்தா வேணான்னு வாங்கி வச்சுப்போம் இல்லையா? அது வந்து ஆமா. அறியாத குழந்தை. அது மாதிரி நம்ம எப்படி இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, அறியாத குழந்தைகளா இருக்கிறோம். எந்த விஷயத்துல? ஆன்மீகத்துல. அதனாலதான் குரு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வராரு. எப்படி வராருன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய இருளை கலைக்கிறதுக்கு அவர் ஒரு சிறிய நெருப்பை வந்து மூட்டி விடுறார். ஓகேங்களா? அந்த சிறிய நெருப்பை மூட்டி விட்டதுனால அந்த மனசுல இருக்கக்கூடிய அறியாமை போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அந்த அனுபவ சிந்தனை தத்துவவாதமும் தெய்வீக அருளின் தாமரை பாதங்கள் நாம் நித்தியம் சார்ந்திருப்பதன் மூலம் நமக்கு என்ன ஆகுது? ஒரு வாதம் நிலையிலிருந்து ஒரு அங்குலம் கூட நம்மை விளக்க முடியாது. எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டா அதுக்கு பிறகு ஒண்ணுமே ஆகாது இல்லையா? அஜ்ஞானத்துல இருந்து வெளியே வரணும் இல்லைங்களா? சோ நம்ம சேஃப் சைட்ல இருக்கணும். அதுதான் வந்து இங்க சொல்றார். ஓகே.
சோ இங்க வந்து மாயாவதிகள் நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேர் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லுவாங்க இல்லையா? சோ நம்ம வந்து சேஃபாவும் இருக்கணும், தயாராவும் இருக்கணும் இந்த மாயாவதி கிட்ட இருந்து இல்லையா? சோ நம்மளுடைய கடவுள் எங்க இருக்காரு? கோலோகல விருந்தாவனத்துல வந்து பரம்பொருள் அவர்தான் இல்லையா? அவரை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க கூட பாத்தீங்கன்னா இந்த இம்பர்சனலிஸ்ட் வந்து சுத்தி வளைச்சு வராங்க. பட் அந்த இம்பர்சனல் ஃபார்ம் கூட யாரு? பகவான் தான் இல்லைங்களா? சோ பகவான் இல்லாம எதுவும் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாமே கடவுளுடைய கான்ஸ்டியூஷன் இல்ல அவர்கிட்ட இருந்து வந்த அங்க துணுக்குகள்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். மாதாஜி சந்தோக்க உபனிஷத் யாராவது ஸ்லோகம் படிங்க. 2 ஸ்லோகம் இருக்கு, முடிச்சிருங்க. ரிக்வேத ஸ்லோகம் இதுவும். ஹரே கிருஷ்ணா. ஷியாமா சபலம் பிரபத்தியே ஷாபல ஷியாமம் பிரபத்தியே. கிருஷ்ணன் கருணை பெறுவதற்காக அவரின் சக்தியிடம், அதாவது ராதையிடம் நான் சரணடைகிறேன். அவரது சக்தியின் கருணையை பெறுவதற்காக கிருஷ்ணரிடம் சரணடைகிறேன். அப்புறமா ரிக்வேதத்துல 1.22.20 தத்விஷ்ணு பரமாம் பதம் சதா பஷ்யந்தி சூரிய திவித சக்ஷுராததம் விஷ்ணோர் யத் பரமன் பதம். வேற ஒருத்தங்களும் வந்தாரு. படிங்க படிங்க படிங்க. விஷ்ணுவின் தாமரை பாதங்கள் அனைத்து தேவர்களின் உயர்ந்த குறிக்கோளாகும். இறைவனின் இந்த தாமரை பாதங்கள் வானத்தில் சூரியனைப் போல வீசுகின்றன. ஒளி வீசுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு பிரபுபாதா, இந்த மாயாவதிகளை வந்து நம்ம வந்து அப்போஸ் பண்றது கூட நம்ம தயாரா இருக்கணும். அப்ப அந்த அளவுக்கு வந்து நம்மள ஃபர்ஸ்ட் பாதுகாப்பு பண்ணிக்கணும் இல்லைங்களா? நமக்கு வந்து பாதுகாப்பு ஞானத்தை பெற்றது பிறகு ஓகேங்களா? எப்படி அவங்க கிளை வாதா பண்ணணும் சொல்லணும்னா, பரம்பொருள் வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா சுப்ரீம் லார்டு இல்லையா? அவர் வந்து அவருடைய கோலோகல விருந்தாவனத்துல இருக்காரு. அவருடைய கான்ஸ்டியூஷன் தான் எல்லாமேன்றது. அதுதான் வந்து இங்கே சாந்தோக்கிய உபநிஷத்துல சொல்றார். கிருஷ்ணரின் கருணை பெறுவதற்காக அவருடைய சக்தியிடம் நம்ம சரணடைறோம். அதுதான் நம்ம மகா மந்திரம் சொல்றோம் இல்லைங்களா? ஹரேன்றது யாரை குறிக்குதுன்னா ராதாராணியை குறிக்குது. ராதாராணி யாருன்னு பாத்தீங்கன்னா இன்டர்னல் பொட்டன்சி, கடவுளுடைய அந்தரங்க சக்தி இல்லையா ராதாராணி. அவங்க கிட்டதான் நம்ம வந்து பிரார்த்தனை பண்றோம். ராதா மாதா எங்களையும் வந்து கிருஷ்ணருடைய சேவையில வந்து ஈடுபடுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மகா மந்திரத்துடைய பொருள் இல்லையா? ஏன்னா நம்மளால நேரா போறதுக்கு நமக்கு எலிஜிபிலிட்டி இல்ல. அவங்க எல்லாம் வந்து ஈஸியா ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்ப இந்த எப்படி வீட்டுல வந்து இந்த பசங்க எல்லாம் வந்து அம்மா கையில போய் அப்பா கையில வருவாங்க இல்லையா? அது மாதிரிதான் நம்ம ராதாராணி குரு மூலியமா இவங்களை வந்து அடையலாம். ராதா அப்புறம் வந்து கிருஷ்ணர் ஓகேங்களா? சோ அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிக்வேத ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்றாங்க. தத் விஷ்ணோ பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரேக த்வித சக்ஷுர ஆத்தாம் விஷ்ணோர் யத் பரமம் பதம். சோ இங்க பாத்தீங்கன்னா 2 முறை சொல்றாங்க. விஷ்ணோர் பரமாம் பதம் இல்லையா? விஷ்ணோர் பதமாம் பரம். அவர்தான் வந்து உத்தமமானவர். அவர்தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையுடைய ஹையஸ்ட் கோல். அவரை தான் அடையணும் இல்லைங்களா? அதுக்கு வந்து அப்படி அடையறதுக்கு வந்து நமக்கு என்ன அப்படி அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடவுளுடைய தாமரை திருவடியில வந்து சரணாகதி அடைஞ்சிட்டா எப்படி வந்து ஒரு சூரியன் வந்து அந்த இடம் எப்படி பிரகாசமாகும். காலையில வந்து இருட்டா இருக்கும் இல்லையா? வெறி காத்தால 3 மணி 4 மணி ஆன சூரியன் வந்து எவ்வளவு அளவுக்கு பிரகாசமா இருக்கு இல்லையா? அது மாதிரி கடவுளுடைய தாமரை திருவடிக்கு சரணம் அடைஞ்சா நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்ல ஒளி வீசும். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? அஞ்ஞானம் இருண்டுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப வந்து வெளிச்சம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் நம்ம ஓகேங்களா? கடல் கிட்ட போனா நம்மளுடைய அஞ்ஞானம் போயிடுது அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த வேதங்களுடைய மைய பொருள் என்னதான் நம்ம இங்க கத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் வந்து இன்னும் சந்தேகப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க இல்லையா? யாருமே இந்த மைய பாடம் என்ன தெளிவா இருக்குது. பட் நிறைய பேர் வந்து அதை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. புரிந்து கொள்வோ அல்லது சந்தேகிக்கவோ கூடாது இல்லையா? நம்ம அரைகுறையா புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை பத்தி கமெண்ட் பண்ணக்கூடாது இல்லையா? அதனாலதான் வந்து வியாச தேவரின் பூஜையின் ரகசியம் இங்கே உள்ளது அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வியாச பூஜை இல்லையா? குரு மகாராஜாவுடைய 76th வியாச பூஜை இல்லையா? சோ நமக்கு இந்த ஒரு வேர்டு வந்து கோரிலேட் ஆகுது. சோ அப்படிப்பட்ட குருவோட மேல வந்து நம்ம வந்து தியானம் செய்யணும். நம்ம வந்து அவருடைய நித்திய ஊழியர்கள் என்றதை வந்து என்று நம்ம பெருமையா சொல்லிக்கணும். என்னுடைய குருவுடைய சேவகன் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, ஆல் க்ளோரிஸ் டு மை டிவைன் மாஸ்டர். எல்லா புகழும் வந்து யாருக்கு? தன்னுடைய குருமாருக்குன்னு சொல்லிட்டு சொல்றார்
ஓகேங்களா? சோ மறுபடியும் அவர் எவ்வளவு அழகா அந்த 3, 4 பேராகிராஃப் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய தாமரை பாதங்களில் வணங்குவோம் சொல்லிட்டு முடிக்கிறார். இல்லையா? சோ அந்த மாதிரி நம்ம ஆட்டிட்யூடும் நமக்கு வரணும். இல்லையா? இதுதான் நம்ம பிரபுபாதா கையில இருந்து நம்ம கத்துக்கணும். அதனால தான் அவர் வந்து அந்த ஹையஸ்ட் ரீச் பண்ணியிருக்காரு. இல்லையா? சோ மறுபடியும் வந்து இங்க என்ன சொல்றாரு? சோ இங்க வந்து கடவுள் வந்து அவதரிச்சிருக்கார். நம்ம அதை ஒழுங்கா யூஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். யூஸ் பண்ணிக்கல. அவர் வந்திருக்காரு எதுக்கு? உதவியற்ற சிறைசாலையில் இருக்கக்கூடியவருடைய இருளை வந்து விளக்கறதுக்கு வந்து வச்சிருக்காரு. பட் நம்ம அதை எடுத்துட்டு யூஸ் பண்ணிக்கலன்னா நம்மளுடைய நிலைமை வந்து ரொம்ப கஷ்டமான நிலைமை. ஓகே, அதுக்கு என்ன வார்த்தை சொல்லியிருக்காங்க? ஹெல்ப்லெஸ் சுச்சுவேஷன்ல இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சோ பகவான் சைத்தன்யரின் உன்னதமான போதனையின் நித்திய உண்மையை நாம் புரிந்து கொள்ள முடியாது. அவர் நம் முன் தோண்டி இருக்காவிட்டால் பிரம்ம சமிதையின் முதல் ஸ்லோகத்தின் முக்கியத்தை நாம் அறிய முடியாது. சோ நம்ம குரு மூலியமா தான் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? குரு இல்லைன்னா நம்ம எந்த வேதங்களையும் புரிஞ்சுக்க முடியாது. ஈவன் டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யர்தும் புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. யார் ஸ்லோகம் வாசிக்கலாம்? அவங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே. ஈஸ்வர கிருஷ்ண பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். சோ இது ஒரே ஒரு வார்த்தையிலே இருக்கு. சர்வ காரண காரணம், அதுல எல்லாமே அடங்கிடுது. இந்த கிருஷ்ணர் வந்துதான் கோவிந்தர் இல்லையா? ஆதி கோவிந்தர். அப்ப என்ன? அநாதிர் ஆதிர் கோவிந்தர். இந்த பிரபஞ்சங்கள்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடி இருந்து அவர் இருக்கிறார் இல்லையா? சோ படைப்புக்கு முன்னாடி அவர் இருக்காரு. அவர் தான் வந்து அதனால ஆதின்னு சொல்றோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் படைச்சார். அந்த படைச்சதுக்கு எல்லாத்துக்கும் காரணமும் விளைவும் வந்து அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ அப்படியாப்பட்டவரை வந்து நான் வணங்குறேன்னு சொல்லிட்டு யார் சொல்றது? இத பிரம்ம சமிதை, பிரம்மா வந்து பாடுறார் இல்லையா? சோ மறுபடியும் கடைசி இங்க வந்து இந்த பேராகிராஃப்ல முடிக்கிற பிரபுபாதா, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில வந்து இங்க பல கோடிக்கணக்கான பிறவி எடுத்திருக்கோம். பட் எந்த ஸ்டேஜ்லயுமே எனக்கு நம்பிக்கை இல்ல. பட் ஒண்ணே ஒண்ணு என்னன்னா, இதுல இருந்து வந்து நான் வந்து தப்பிக்க முடியும். அந்த மாயை சேற்றிலிருந்து என்றாவது ஒரு நாள் விடுபடுவேன் என்று நான் நம்புகிறேன். இந்த வார்த்தை யார் சொல்றது? ஹரே கிருஷ்ணா. நீங்க பிரபுபாதர். answer- ஆ பிரபுபாதா சொல்றாரு இல்லையா? சோ அவர் வந்து சொல்றாரு பாருங்க, இந்த மாயையின் சேற்றில இருந்து என்றாவது ஒரு நாள் விடுபடுவேன். அவர் வந்து என்ன ஸ்டேஜ்ல இருக்காரு? அவரு ஹையஸ்ட். பியூர் டிவோட்டி இல்லையா? அவரு அப்படி சொல்றாரு. நம்ம எல்லாம் என்னத்த சொல்றது? ஆஹ் இல்லையா? சக்தி ஆவேச அவதார் இல்லையா அவரு? அப்படியாப்பட்டவர் அப்படி சொல்லும் போது நம்ம என்ன சொல்றது? எனவே எனது முழு மனதோடும் என் தெய்வீக எஜமானரின் தாமரை பாதங்களில் பிரார்த்தனை செய்கிறேன். எனது கடந்த கால தவறுகளால் நான் அனுபவிக்க வேண்டிய துன்பத்தை நான் அனுபவிக்க அனுமதிக்க வேண்டும். இது ஒரு டேக் ஹோம் மெசேஜ் இல்லையா நமக்கு எல்லாருக்கும்? இந்த இடத்துல வந்து நம்ம போன ஜென்மத்துல செஞ்சதுனாலதான் இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிறோம். அந்த தாட் வந்துடணும். ஆனால் இந்த நினைவு சக்தியை எனக்கு அளிக்க வேண்டும். நான் என் தெய்வீக எஜமானரின் அசைக்க முடியாத கருணையால் உணரப்பட்ட சர்வ வல்லமை உள்ள முழுமையான கடவுளின் ஒரு சிறிய வேலைக்காரன் என்பதை, எனவே எனது கட்டளைப்படி அவருடைய தாமரை பாதங்களில் பணிவுடன் வணங்குகிறேன். அவர் என்ன சொல்றாரு? சிறிய சேவகன் இல்லையா? சிறிய சேவகன் தன்னை வந்து எவ்வளவு அளவுக்கு வந்து கீழே வச்சுக்கிறார் பாருங்க. எல்லாமே அவருடைய குருவின் கருணையாலதான் அப்படின்னு சொல்றார் இல்லையா? நான் அவருடைய ஒரு சிறிய வேலைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அவருடைய தாமரை பாதங்களில் நான் பணிவுடன் வணங்குகிறேன். சோ நம்மளும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நமக்கும் அந்த, எனக்கு தெரியல உங்களுக்கெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்கும் வந்து அந்த பணிவு வேணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆஹ் இந்த சேவையை செய்யலாம். அவர் நமக்கு கொடுத்துட்டு போன சேவைய இல்லைங்களா? ஓகே, சோ இன்னைக்கு வந்து 2வது அத்தியாயம் முடியுது. நம்ம நாளைக்கு 3வது அத்தியாயம் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா.
ஸோ இன்னைக்கு குரு மகாராஜோட 76th வியாச பூஜை. ஓகே, நம்ம எல்லாரும் சேர்ந்து குரு மகாராஜா பிரணாம் மந்திரம் ஒரு முறை சொல்லாங்களா? ஹரே ஓகே கிருஷ்ணா. மாதாஜி. ஓகே. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண இஷ்டாய பிரேசாய பூதலே ஸ்ரீமதே ஜெயபதாக சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ் नमस्ते सरस्वती गौरवाणी प्रचार நம்ம ஆச்சாரிய பாதாய நித்தாய கிருபா இல்ல பிரதாயினே. இல்ல நம்ம ஆச்சாரிய பாதாய நம்ம நித்தாய ஆச்சாரிய கௌர பாதாய நிதாய கிருப பிரதாயினே கௌர கத தாமதய நகர கிராம தாரினே. தாரிணி. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா டு எவ்ரி ஒன். நீங்க என் பண்ணிக்கலாம். வாஞ்சா கல்பதருப்யேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ वैष्णव நமः. अनंत कोटि वैष्णव वृंद की की जय नामाचार्य हरिदास ठाकुर की हरिदास जय. ठाकुर की जय जगत गुरु श्री प्रभुपाद की जय. निताय आपकी गौर की प्रेमानंद. जय हरि हरि बोल. जय। हरे कृष्णा. ஹரே हरि கிருஷ்ணா. बोल हरि बोल हरि बोल हरे कृष्ण दंडोत प्रणाम हरे कृष्ण। प्रणाम प्रभु. सो இங்க என் பண்ணிக்கிறேன் மாதாஜி.